guys, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு பெப்பர் சிக்கன். வாங்க எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். லெட்ஸ் கோ. சிக்கனை கழுவுறதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதோட ½ லெமன் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். தேவையான அளவு ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, சோம்பு, கல்பாசி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அஞ்சு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கரம் மசாலா 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி சில்லி எடுத்து சின்ன சின்னமாக பீஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வாஷ் பண்ணி வச்சிருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் குக்காக 1 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ், நம்ம சிக்கன் குக் ஆயிடுச்சு. அவ்வளோதான் கைஸ், செட்டிநாடு பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் 123 சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.